சிக்கன் பிரியாணி தேவையான பொருட்கள் சாம்பார் ரைஸ், சிக்கன், நெய், சிக்கன் அவித்த நீர், தயிர், இஞ்சி உள்ளி பூண்டு விழுது, ரம்பை, தக்காளி, வெங்காயம், கறிவேப்பிலை, பிரியாணி மிக்ஸ் பவுடர். பிரியாணி மிக்ஸ் பவுடர் செய்யும் விதத்தை நாம் இப்போது பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள்: கரவாப்பட்டை, ஏலக்காய், பாதாம் பருப்பு, மஞ்சள், கிராம்பு, கசகசா, கடலைப்பருப்பு, பெருஞ்சீரகம், செத்தல் மிளகாய், மிளகு, ஏலக்காய், மல்லி. இவை எல்லாவற்றையும் குறித்த அளவில் எடுத்து மிக்சியில் இட்டு அரைத்து பவுடர் ஆக்கிக் கொள்வோம். நான் அரைத்த பவுடர் இங்கே வைத்துள்ளேன். இதனை நாங்கள் இந்த பிரியாணி செய்வதற்கு பாவிக்கலாம். சாம்பார் ரைஸை நன்கு கழுவி நீர் விட்டு 20 நிமிடம் ஊற வைக்கவும். செய்முறை: ரைஸ் குக்கரை 5 நிமிடம் சூடாக விட்டு நெய் சேர்த்து வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக் கொள்ளவும். அதற்கடுத்ததாக தக்காளி, கறிவேப்பிலை, இஞ்சி பூண்டு விழுது, ரம்பை இவற்றையெல்லாம் சேர்த்து வதக்கிக் கொள்ளவும். இவ்வாறு சிறிது வதங்கியதும் சிக்கனை சேர்த்துக்கொள்வோம். இதற்கு உப்பு சேர்த்து கிளறி ஐந்து நிமிடம் மூடி இதனை சிறிது அவிய விடுவோம். இதனுடன் தயிரையும் சேர்த்து நன்கு கிளறிக்கொள்வோம். இதனுடன் அரைத்து வைத்திருக்கும் பிரியாணி மிக்ஸ் பவுடரை சேர்த்துக்கொள்வோம். சேர்த்து நன்கு கிளறி சிக்கன் அவித்த ஸ்டொக்கையும் சேர்த்துக்கொள்வோம். நாங்கள் இங்கு சேர்க்கும் போது அரிசி எடுத்த அளவை விட 2 மடங்கு ஸ்டொக்கும் நீரும் சேர்ந்ததாக 2 மடங்கு ஊற்றிக்கொள்வோம். இப்போது இதனை மூடி அரை மணித்தியாலங்கள் சாதாரணமாக ரைஸ் சமைப்பது போன்று அவிய விடுவோம். இவ்வாறு அரை மணித்தியாலங்களின் பின் ரைஸ் நன்கு அவிந்து ஓமுக்கு வந்ததும் நியூஸ் பேப்பர் ஒன்றை மேல் வைத்து
மீண்டும் மூடி ஒரு 10 நிமிஷம் வைத்துக்கொள்வோம். 10 நிமிடங்களின் பின்னர் குக்கரை ஆஃப் பண்ணி நியூஸ் பேப்பரை எடுத்து மீண்டும் கிளறிக்கொள்வோம். இப்போது நல்ல வாசனையுடன் சிக்கன் பிரியாணி தயாராகிவிட்டது. இறக்கிக்கொள்வோம். சிக்கன் பிரியாணி தயார்.